investigate the cause of the detector ஆக்டிவேஷன். ஸோ அப்போ இந்த டபுள் நாக் சிஸ்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, 2 டிடெக்டர் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபயர் அலாரம் வந்து ஜென்ரேட் ஆகும், இல்லைன்னா ஆகவே ஆகாது. இது வந்து டபுள் நாக் சிஸ்டம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றி பேசிட்டோம். இப்போ வந்து ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம். ஸோ ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிங்கிள் நாக் சிஸ்டம், டபுள் நாக் சிஸ்டம். ஸோ இந்த சிங்கிள் நாக் சிஸ்டம் அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். ஓகே, எப்போ டிஸ்சார்ஜ் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே போத் ஸ்ப்ரிங்க்லர் அண்ட் எலக்ட்ரிக்கல் அலாரம் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வாட்டர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகும் சிங்கிள் நாக் சிஸ்டத்தில். இதுவே டபுள் நாக் சிஸ்டத்தில் உங்களுக்கு வாட்டர் டிஸ்சார்ஜ் ஆகும். எப்போ ஆகும் அப்படின்னா அதே தான், போத் ஸ்ப்ரிங்க்லர் அண்ட் எலக்ட்ரிக்கல் அலாரம். ஆனால் இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் அலாரம் 2 அலாரம் ஆக்டிவேட் ஆகணும். ஸோ ஒரு ஸ்ப்ரிங்க்லர் 2 எலக்ட்ரிக்கல் அலாரம் வந்து ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அது வந்து ஆக்டிவேட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து வாட்டர் டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் நாக் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும். சிங்கிள் நாக் சிஸ்டம் அண்ட் டபுள் நாக் சிஸ்டம் இன் ஃபயர் அலாரம்